வணக்கம். இன்னைக்கு எந்த டிஷ் பத்தி பார்க்க போறோம்னா சிக்கன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். சிக்கன் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு, பச்சரிசி மாவு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா 1/4 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன், முட்டை 1, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு. இப்ப சிக்கன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அடுத்து ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த கோழிக்கறியில பச்சரிசி மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா, முட்டை, இஞ்சி பூண்டு விழுது, தயிர், சிக்கன் 65 மசாலா. இப்ப இதெல்லாம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கறியில சேர்ற அளவுக்கு இதுல ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப திருப்பி நல்லா கிளறிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கிளறியாச்சு. அடுத்து இந்த மசாலா கறியில சேர்ற வரைக்கும் குறைஞ்சபட்சம் 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மசாலா கறியில நல்லா சேர்ந்துருச்சு. இப்ப என்ன பண்ணணும்னா, இந்த கொதிக்கிற எண்ணெயில கறியை போட்டு எடுத்தாலே போதும், சிக்கன் பக்கோடா ரெடி. இப்ப பாத்தீங்கன்னாலே தெரியும், சிக்கன் பக்கோடா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சமையல் சம்பந்தமான வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.